அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் தேன்மொழி, சித்த மருத்துவர், அனுவின் சித்தா வர்மா ஹாஸ்பிட்டல், கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன். இன்னைக்கு நம்ம கோல்ட் அண்ட் காஃப் இருக்கிறவங்க எந்த மாதிரியான உணவு முறைகள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். நமது உடல்ல வாத, பித்த, கபம் இந்த மூன்றும் சமநிலையில இருக்கும் வரைக்கும் நமக்கு எந்த ஒரு தொந்தரவுமே உடம்புல தெரியாது. இதுவே இது வாத, பித்த, கபம் அதோட அளவுல இருந்து அதிகமாகும் போதோ குறைந்தாலோ அது நோயின் அறிகுறியாக நம்ம உடல்ல தோன்ற ஆரம்பிக்கும். நம்ம சித்த மருத்துவத்துல எந்த ஒரு நாள்பட்ட நோய்க்குமே மூல காரணமாக இருப்பது உணவு, நம்ம ஃபாலோ பண்ற ஃபுட் ஹேபிட்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனாலதான் நம்ம சித்த மருத்துவத்துல உணவுக்கு இந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்கோம். அதாவது பத்தியம், அனுபானம் சொல்லி அவங்களோட உணவு முறைகள்ல மாற்றம் பண்ணி அவங்களோட நோய்களை குணப்படுத்துவோம். ஸோ இப்ப சளி தொந்தரவு அடிக்கடி பிடிக்கிறவங்க என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கிட்டா அது சளி பிடிக்காம பார்த்துக்கும், எந்த மாதிரியான உணவுகளை அவங்க அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். முதலாவது அவங்க அவாய்ட் பண்ண வேண்டியது கபத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகள். ஃபார் எக்ஸாம்பிள் குளிர்ந்த நீர், அதிக கபத்தை உண்டு பண்ற மாதிரியான உணவுகளை அவங்க அவாய்ட் பண்ணணும். அடுத்ததா அதிகமான புளிப்பு, இனிப்பு உணவுகளை அவங்க குறைச்சிக்கணும். அடுத்ததா அவங்க உடம்புக்கு ஏதாவது அலர்ஜியை உண்டாக்கக்கூடிய உணவுகள், ஏதாவது உடம்புக்கு ஒவ்வாத உணவுகள் ஏதாவது இருந்தா அதையும் அவங்க அவாய்ட் பண்ணணும். எந்த மாதிரியான உணவுகளை அவங்க எடுத்துக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, முதலாவது மிளகு. இந்த மிளகு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத நச்சு பொருள்களை வெளியேற்றும். ஸோ இந்த மிளகை நம்ம உணவுல அடிக்கடி சேர்த்துட்டே வரணும். அது மட்டும் இல்லாம இதை நல்லா ஃப்ரை பண்ணி ஒரு சிட்டிகை அளவு தேன் கலந்து கூட நம்ம அடிக்கடி எடுத்துக்கிட்டே வரலாம். அடுத்ததா பப்பாளி. இந்த பப்பாளி உடம்புல இருக்கக்கூடிய தேங்கி இருக்கக்கூடிய சளிய எளிமையா வெளியில கொண்டு வந்துரும். ஸோ சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம இந்த பப்பாளி பழத்தை ஜூஸ் மாதிரி பண்ணி கொடுத்துட்டு வரும் போதே அவங்க உடல்ல தேங்கி இருக்கிற சளி எளிமையா வெளியில வந்துடும். அடுத்ததா அன்னாச்சி பழம். இந்த அன்னாச்சி பழத்தை நம்ம அதிக அளவு விட்டமின் சி இதுல இருக்குது. ஸோ இது நம்ம இம்யூன் சிஸ்டமா பூஸ்டப் பண்ணும். நம்ம தொண்டை பகுதிகளில் இருக்கிற கபத்தை எளிமையா இது வெளியே கொண்டு வந்துடும். ஸோ இந்த அன்னாச்சி பழம் இருமலுக்கும் நல்ல ஒரு டானிக். ஸோ இதை நம்ம என்ன பண்ணலாம், ஜூஸ் மாதிரி எடுத்து தேன் கலந்து அடிக்கடி நம்ம ஃபுட்ல சேர்த்துக்கலாம். அடுத்ததா தேன். இந்த தேனே நமக்கு ஒரு அற்புதமான மருந்துனே சொல்லலாம். இது நம்ம தண்ணீர், சுடு தண்ணீர்ல கலந்து எடுத்துக்கும் போது இது நம்ம சுவாச குழாய், நுரையீரல் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய சளியை இலக்கி எளிமையா வெளியில கொண்டு வந்துடும். ஸோ இதை நம்ம அடிக்கடி நம்ம ஃபுட்ல சேர்த்துக்கிட்டே இருக்கலாம். அடுத்ததா முக்கியமா சுண்டைக்காய். இந்த சுண்டைக்காய் நீங்க பச்சையாகவும் எடுத்துக்கலாம், இல்ல வற்றலாகவுமே எடுத்துக்கலாம். இது மார்புல தங்கக்கூடிய சளியை எளிமையா வெளியில கொண்டு வந்துடும். ஸோ இதை அடிக்கடி நம்ம ஃபுட்ல சேர்த்துக்கிட்டே வரணும். அடுத்ததா அத்திப்பழம். இந்த அத்திப்பழமை நீங்க இரவுல ஊற வச்சுட்டு அடுத்த நாள் நீங்க இதை 1 அல்லது 2 டெய்லி எடுத்துட்டே வரலாம். இது நம்மளோட நுரையீரலுக்கு ஒரு நல்ல பலத்தை கொடுக்கும். அடுத்ததா முருங்கைக்காய், பூண்டு, ஓமம் இதெல்லாம் நீங்க அதிக அளவு உங்க உணவுல சேர்த்துக்கிட்டே வாங்க. இதுல பூண்டு, ஓமமும் என்ன பண்ணும்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாயுவை கண்டித்து நம்ம செரிமான தொந்தரவுகள்னால வரக்கூடிய மேல் மூச்சு போன்ற பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணும். இந்த பூண்டும் ஓமமும் நம்ம என்ன பண்ணலாம்னா இன்ஹேல் பண்றதுக்கு கூட யூஸ் பண்ணலாம். ஒரு சின்ன துணியில இதை கட்டி நம்ம மூக்கடைப்பு போன்ற தொந்தரவுகள் இருக்கும் போது நம்ம இதை இன்ஹேல் பண்றதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உணவு முறைகளை ஃபாலோ பண்ணி நீங்க அதிக புளிப்பு, இனிப்பு உணவுகளை அவாய்ட் பண்ணிட்டு வரும்போதே உங்களுக்கு சளி இருந்தது அப்படின்னா அது படிப்படியா குறைய ஆரம்பிச்சு.